चतुर्विधा श्री भगवत प्रसादा स्वादन्न दृप्तान् हरिभक्ति संगान् कृतैव दृप्तिं भजदः सदैव वंदे गुरु श्री चरणारविंदम वंदे गुरु श्री चरणारविंदम श्री राधिका माधवयोरभारा माधुर्य लीला गुणरूप नाम्नां प्रदीक्षणा स्वातनलोलुपस्य वंदे गुरु श्री चरणारविंदम वंदे गुरु श्री चरणारविंदम निकुंचयूनोरधिकेलि सिद्ध्यै यायालिभिर्युक्तिरपेक्षणीया तत्राधिदाक्ष्यात् अधिवल्लभस्य वंदे गुरु श्री चरणारविंदम वंदे गुरु श्री चरणारविंदम साक्षात् दरिद्रेण समस्त शास्त्रैरुक्तस्तदा भाव्यदयेव सद्भिः इन्दु प्रभुर्य प्रिय एव तस्य वंदे गुरु श्री चरणारविंदम वंदे गुरु श्री चरणारविंदम यस्य प्रसादात् भगवत् प्रसादो यस्य प्रसादात् नगदी कुतोऽपि ध्यायन् स्तुवं तस्य यक्षश्री सन्ध्यं वंदे गुरु श्री चरणारविंदम वंदे गुरु श्री चरणारविंदम श्रीमद्गुरोरष्टकं ये दत्तुच्चैर् ब्राह्मे मुहूर्ते पठति प्रयत्नात् यस्तेन वृन्दावननाथ साक्षात् वंदे गुरु श्री सेवैव लब्ध्या जनुषोदयेव वंदे गुरु श्री चरणारविंदम संसारदावानलनुडलोका त्राणाय कारुण्य गणगणत्वं प्राप्तस्य कल्याण गुणनवस्य वंदे गुरु श्री चरणारविंदम वंदे गुरु श्री चरणारविंदम हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा। बोल माताजी हरि बोल हरे कृष्ण माताजी हरे माता सारी माताजी நான் கொஞ்சம் டைமா இருக்கேன்னு பாடினா சாரி இல்ல நானே சொல்லணும்னு நினைச்சேன் இன்னைக்கு நீங்க எனக்கு ஐடியா கொடுத்துட்டீங்க நான் நினைச்சேன் நீங்க மீனிங் பண்ணலாம்னு நினைச்சேன் வேண்டாம் நீங்க பாட்டே பாடலாமே எல்லாருமே ஒரு பாட்டு ஃபுல்லாவே எடுத்து விடலாம் ஒரு டைம் சும்மா இருக்கிறதுக்கு பாடலாம்னு பாடி ஆஃப் கோர்ஸ் எஸ் ஜப்பா பண்ணிருக்கலாம் ஆனா ஜப்பா பண்ணலையே இல்லையா நீங்க யார் பண்ண போறீங்க யாராவது ஜப்பா பண்றேன்னா பண்ணுங்க இல்லாட்டா ஹரே கிருஷ்ணா எஸ் வெரி சூப்பர் மாலதி மாதாஜி ஹரே கிருஷ்ணா ஜெனியஸ் சூப்பர் சூப்பர் அனுசியா மாதாஜி என்ன பேசுற பிரேக் ஆகுது हरे कृष्ण माताजी प्रणाम माताजी நிறைய பேரை காணும் என்ன நேத்துக்கு என்ன எடுத்து தெரியல நிறைய பேர் ஜாயின் பண்ண முடியல இதே ஐடியில தான் இருந்தது நம்ம கிளாஸ் ஆனா நீங்க வரல ஜெயஸ்ரீ மாதாஜி வரல நிறைய பேருக்கு வந்து ஜாயின் பண்ண முடியல அப்படி சொன்னாங்க என்ன ரீசன் தெரியல ஓகே ஹரே கிருஷ்ணா இப்போ வந்து ஜப்பா மிஸ் பண்ணிடலாமா இல்ல யாருக்கோ பண்ணதுக்கு விருப்பம் இருந்ததுன்னா பண்ணலாம் ஜப்பா பண்ணிட்டு மாதாஜி நான் பண்றேன் மாதாஜி நீங்க பண்றடா ஒரு நிமிஷம் இதுக்கு முன்னாடி பண்ணிருக்கடா பண்ணிருக்கேன் ஆனா வேற யாரு பண்ணல அவங்களுக்கு சான்ஸ் கொடுக்கலாம் மாதாஜி நான் பண்ணட்டுமா மாதாஜி யாரு நான் சேதுலட்சுமி மாதாஜி
ஒரு நிமிஷம். மாதாஜி பேசுறாங்க. யார் பேசுறாங்க? சேதுலட்சுமி மாதாஜி ஒரு வாட்டி பண்ணிட்டீங்க இல்லையா? நான் பண்ணிட்டேன் மாதாஜி. யார் பண்ணலையோ அவங்கள்ட்ட கேக்குறேன். சரி பண்றேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நீங்க பண்றீங்களா? ஜபா எடுக்கிறீங்களா? பண்றேன் மாதாஜி. ஓகே, உங்களுக்கு திலகம் வச்சு விடுறேன் நான். பத்மா மாதாஜி, எஸ், ஆரம்பிச்சிருங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யார் பேசுறா? யார் பேசுனா? மல்லிகா மாதாஜியா? எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நான் வந்து வேற ஸ்கிரீன்ல இருந்தேன், அந்த அட்டெண்டன்ஸ் ஸ்கிரீன். எஸ், பத்மா மாதாஜி ஆரம்பிக்கிறாளா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. புஷ்ப மாதாஜி, கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரணாம். இல்ல, ஜப்பா யார் ஆரம்பிக்க போறீங்க? நான் பத்மா மாதாஜி சொன்னடா. ஆமா ஆமா ஆமா, நான் சொல்றேன் மாதாஜி. சொல்லுமா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌரவ பக்த விருந்த. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே. ஹரே ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம ராம ஹரே ஹரே. சத்தம் கம்மியா போகும் மாதாஜி, சத்தம் கொஞ்சம் பெருசா பண்ண முடியுமா? சத்தம் கேட்க மாட்டேங்குது. சத்தம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, कृष्ण हरे हरे कृष्ण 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 हरे कृष्ण हरे, कृष्ण हरे हरे हरे, राम हरे राम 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 हरे हरे, राम हरे हरे कृष्ण हरे, हरे कृष्ण हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे हरे
Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Hare Krishna, Krishna, Krishna Krishna Krishna, Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Hare வெரி Krishna, Mataji. வெரி நைஸ். ரொம்ப நல்லா சொன்னாங்க. ஸ்டார்டிங்ல கொஞ்சம் சத்தம் கம்மியா இருந்தது, அப்புறம் ஒரு பிடி வந்து கொடுத்தோம் உங்களுக்கு. வண்டி கட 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 கடான்னு போயிட்டு இருக்கேன். Thank you, என்னோட thank எப்படி you. சீக்கிரம் முடிஞ்சது எனக்கு ஆனா கவனமே இருக்கல. ஏன்னா ரியலைஸ் நான் வந்து மெசேஜே போடல இன்னைக்கு. உங்களுக்கு நேத்துக்கு நான் போடணும்னு நினைச்சேன், நேத்துக்கே நான் போடல. இவதான் ரியலைஸ் என்ன அப்படி என்னத்தையோ போட்டு காப்பி பண்ணேன், என்னோ தப்பு பண்ணிருக்கேன்னு சொல்லிட்டு போய் பார்த்தா நான் வேற எதுலயோ போட்டு வச்சிருக்கேன். அது வந்து உங்க குரூப்ல போடவே இல்லை, நேத்தும் போடல, இன்னைக்கும் போடவே இல்லை கிளாஸ். என்னவோ நடக்கிறது அப்படியே போயிட்டு ஏதோ ஒரு இதுல நெப்புல என்னத்தையோ பண்ணிட்டு இருக்கேன். இப்பதான் ரியல எல்லாம் ஜபம் ஆரம்பிக்கும் போது அதெல்லாம் நினைவு வந்து சரி அதை மேபி அதனால யாரும் வரலையோ நேத்துக்கு அப்படி எனக்கு தோண ஆரம்பிச்சிருது. நம்ம மெசேஜ் போடணும் இல்லையா, எந்த என்ன இப்ப ஒரே ஐடி கன்ஃபியூஷன் நேத்துக்கு அர்ச்சனா மாதாஜி சொன்ன ஐடி கன்ஃபியூஷன் இருந்தது மாதாஜி அப்படின்னு. அது இல்ல அதெல்லாம் சரியாடுன்னு சொல்றேன், நானே போடவே இல்லை நேத்து. போட்டு வச்சிருக்கேன், சேவ் பண்ணி வச்சிருக்கேன், பட் ஐ forgot to காப்பி. அப்புறம் ஃபுல் டே பார்க்கவே இல்லை, ரெக்கார்டிங் எல்லாம் போட்டேன். ஆனா நான் மெசேஜ் இப்ப நான் காப்பி பேஸ்ட் பண்ணணும்னு பாக்குறேன், வைஷ்ணவ கல்ச்சர் இது நான் எடுக்கலையே, வைஷ்ணவ கல்ச்சர் இதுன்னு நான் மெசேஜ் போட்டிருக்கேன். அப்பதான் ரியலைஸ் பண்ணேன், நேத்துக்கு நான் போடவே இல்லை, தாரிணி மாதாஜியோட நான் காப்பி பண்ணி போட்டேன். அப்புறம் அதை டிலீட் பண்ணி நான் முன்னாடி நேத்துக்கு சேவ் பண்றது தேர்ஸ்டேன்னு போட்டதை ஃப்ரைடே ஆக்கி போட்டுருக்கேன். அது மாதிரிலாம் ஆகும். ஓகே, யாரு விக்டோரியா மாதாஜி ஜாயினிங் லேட் இல்ல மாதாஜி, நீங்களா லேட்டு கிடையாது, கரெக்டா டைம்ல தான். ஓகே, ஹரே கிருஷ்ண மாதாஜி. தினம் வரீங்களே அதே பெருசு மாதாஜி, எல்லாம் இவ்வளவு இப்பதான் காரியம். பாத்தேன், இப்பதான் பாத்தேன். மாதாஜி, ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்பதான் நானே போட்டேன் மாதாஜி, எனக்கே வந்து மிஸ் ஆயிடுச்சு. என்னோடது மொபைல்ல சார்ஜ் இல்லாம இருந்தது, இப்பதான் 30 ஆனதும் எடுத்துட்டேன். நீங்களா? எஸ், இன்னைக்கு வந்து ஸ்டார்டிங்கே எனக்கு ரொம்ப பாசிட்டிவா தோணிட்டு. ஏன்னா மாதாஜி அந்த மாதாஜி யாரு புஷ்ப மாதாஜி தானே பாடிட்டு இருந்தாரு. எனக்கு அதை கேட்டோடனே அப்படியே ஒரு இதா இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. யார் பாடியிருந்தா? பிரேமா மத்து. எஸ், நல்லா பாடினோம் மாதாஜி. அப்ப நம்ம வந்து வீடியோ எடுக்கணுமா இல்ல பாட்டே பாடலாமா இன்னைக்கும்? எப்படியும் அடுத்த என்ன மாதாஜி பாட்டு பாடலாம் மாதாஜி. வெரி குட், எல்லாருமே பாட்டு பாடலாம். எல்லாரும்னா நீங்க தான் ஸ்டூடெண்ட்ஸ் தான், நீங்க. நான் பாட்டு பாட மாட்டேன் இன்னைக்கு. ஐ வில் டேக் ரெஸ்ட். உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் இதை ஷேர் பண்ணிடுறேன், நீங்க ஒருத்தரும் எடுத்து பாடலாம். பேராகிராஃப் பாடினாலும் பரவாயில்ல, அப்ப சீக்கிரம் முடியும். 2 டைம் 3 டைம் நம்ம வந்து ரிவைஸ் பண்ணிடலாம். அது ஒரே ஒரு நிமிஷம். கிருஷ்ணா அஷ்டகம். One minute. இதுதானா?
இது ஷேர் ஆயிருக்கா? கரெக்டா இருக்கா? குருவாஷ்டகம் ஷேர் ஆயிருக்கா? Correct, Mataji. Able Okay. to see your screen. I could see some other ஓகே. ஹரே கிருஷ்ணா. சோ யூ ஆல் கேன் ஸ்டார்ட். மல்லிகா மாதாஜி ஃபர்ஸ்ட் ஆரம்பிங்கோ. எத்தனை இருக்கு மொத்தம்? 9 இருக்கு இல்லையா? 3 பண்ணலாமா? அப்போ ஒரு ஒன் டைம் 3 பேர் படிக்கலாம். திரும்பி செகண்ட் டைம் பண்ணும்போது 3 பேர் பண்ணலாம். எஸ், மல்லிகா மாதாஜி ஆரம்பிங்க. हरे कृष्णा माताजी மல்லிகா மாதாஜி, சேத்துலட்சுமி மாதாஜி, ஜெயஸ்ரீ மாதாஜி 3 படிங்கோ. அடுத்தது பத்மா மாதாஜி, அந்த மாதிரி 3 பேர் படிக்கலாம். அப்ப இன்னைக்கு ஒன்றைக்கு திரும்பி குருவாஷ்டரம் தான் இன்னைக்கு ரிவைஸ் பண்ண போறோம். ஓகே? எஸ், மல்லிகா மாதாஜி ஆரம்பிங்க. हरे कृष्णा माताजी संसारदावा नललीडलोका त्राणाय कारुण्य गण गणत्वं प्राप्तस्य कल्याण गुणानवस्य वन्दे गुरु श्री चरणारविन्दम् वन्दे गुरु श्री चरणारविन्दम् महाप्रभो कीर्तन नृत्य गीता वादित्रमात्यान् मनसोरसेना रोमाञ्चकं वा सृरङ्गबाजो वन्दे गुरु श्री चरणारविन्दम् वन्दे गुरु श्री चरणारविन्दम् श्री विग्रहाराधन नित्य नाना शृंगार तन्मन्दिरमार्चनादौ युक्तस्य भक्तां सनियुञ्चतोऽपि वन्दे गुरु श्री चरणारविन्दम् वन्दे गुरु श्री चरणारविन्दम् हरे कृष्ण माताजी ஹரே கிருஷ்ண மாதாஜி. நன்னா பாடினாள் மாதாஜி, ஃபர்ஸ்ட் கிளாஸ். இப்போ நம்ம மீனிங் அடுத்தது இன்னொரு நாளைக்கு நம்ம மீனிங்கும் பார்க்கணும். ஏன்னா அவ மீனிங் தான் கேட்பா. பாடையும் சொல்லுவா, பாட சொல்லிட்டு இதுல என்ன மீனிங் கேட்பா. அதனால மீனிங் வேறொரு கிளாஸ் வச்சுக்கலாம். எஸ், சேத்துலட்சுமி மாதாஜி பாடுங்க. 4, 5. हरे कृष्ण माताजी चतुर्विध श्री भगवत प्रसाद स्वादन्न तृप्तान् हरिभक्ति संगान् कृत्वा तृप्तिं भजतः सदैव वन्दे गुरु श्री चरणारविन्दम् वन्दे गुरु श्री चरणारविन्दम् श्रीराधिका माधवयुरभार माधुर्य लीला गुणरूपनाम्नां प्रतीक्षणा स्वादनलोलुपस्य वन्दे गुरु श्री चरणारविन्दम् वन्दे गुरु श्री चरणारविन्दम् निकुञ्जयूनो रधिकेलि सीद्यै यायालभि युक्तिरभेक्षिणीया तत्रादित्राक्षात् अधिवल्लभस्य वन्दे गुरु श्री चरणारविन्दम् वन्दे गुरु श्री चरणारविन्दम् हरे कृष्ण माताजी எஸ், साक्षात्कारे त्वेन समस्त शास्त्रैर् उक्तस्तदा भाव्यत एव सत्ये यन्द प्रभोर्या प्रिय एव तस्य वन्दे गुरो श्री चरणारविन्दम् वन्दे गुरो श्री चरणारविन्दम् यस्य प्रसादात् भगवत् प्रसादो यस्य प्रसादान् कतिकुतोऽपि ध्यायन्तो वन्तस्य यशस्त्री सन्ध्यं वन्दे गुरो श्री चरणारविन्दम् वन्दे गुरो श्री चरणारविन्दम् श्रीमद्गुरोरष्टकमिव அஷ்ட மாதாஜி, அது எனக்கு தெரியாது. ஸ்ரீமத் குரோரஷ்டகமேவ உச்சைர் ராமி முகூர்த்தே படதி பிரயத்னம் யஸ்தேன விருந்தாவனாநாத சாக்ஷாத்
सेवैबलाप्या जनुषोन्त एवं संसारदावानललीललोका प्राणाय कारुण्या गणगणत्वं प्राप्तस्य कल्याण गुणान्नवास्या वन्दे गुरो श्री चरणारविन्दम् वन्दे गुरो श्री चरणारविन्दम् हरे कृष्ण சாரி எனக்கு தெரியாது மாதாஜி இது லாஸ்ட் ஹரே அதையும் முடிச்சிருக்கோம். ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராம ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராமா ராம ராம ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம ராம ஹரே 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 கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்ப எகைன் நம்ம பண்ணலாம். இது போல we can do rounds. ஒரு மாதிரி எல்லாரும் பாடி முடிச்சுட்டோம்னா then we can go to the other song. Yes. இப்ப யார் படிக்கணும்? புஷ்பா மாதாஜியா? மாதாஜி அடுத்தது நான் படிக்கிறேன். நான் பாடுறேன் மாதாஜி. யார் எதிரில பாடல மாதாஜி. யார பாடியாச்சோ டவுன் பண்ணிடுங்க. ஹேண்ட் டவுன் பண்ணிடுங்க. மாதாஜி நான் பாடுறேன் மாதாஜி. பிரேமா லைன்ல வரட்டும் மாதாஜி. லைன்ல இருக்கோம் இல்லையா? லைன்ல புஷ்பா மாதாஜி ஹேண்ட் ஃபர்ஸ்ட் இருக்கு. புஷ்பா மாதாஜி மூணு எடுக்கலாம். படி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ಸಂಸಾರದಾವಾ ನಲಲೀಡಲೋಗ ತ್ರಾಣಾಯ ಕಾರುಣ್ಯ ಗಣಗಣತ್ವಂ ಪ್ರಾಪ್ತಸ್ಯ ಕಲ್ಯಾಣ ಗುಣರ್ನವಸ್ಯ ವಂದೇ ಗುರು ಶ್ರೀ ಚರಣಾರವಿಂದಂ ವಂದೇ ಗುರು ಶ್ರೀ ಚರಣಾರವಿಂದಂ महाप्रभो कीर्तन नित्य गीता वादित्रमत्यान् मनसोरसेना रोमाञ्चकम्बा श्रुतरङ्गबाजो वन्दे गुरो श्री चरणारविन्दं वन्दे गुरो श्री चरणारविन्दं श्रीविग्रहाराधन नित्यनाना शृङ्गार तन्मन्दिरमर्दनादौ युक्तस्य भक्तांस नियुञ्जतोऽपि वन्दे गुरो श्री चरणारविन्दं वन्दे गुरो श्री चरणारविन्दं हरे कृष्ण. हरे कृष्ण. प्रेमा माताजी पाडु. श्री राधिका चतुर्विधा श्री भगवत प्रसाद स्वादन्न दृप्तान् हरिभक्त संगान् कृत्वैव तृप्तिं भजद सदैव वन्दे गुरु श्री चरणारविन्दं वन्दे गुरु श्री चरणारविन्दं श्री राधिका माधवयोरपारा माधुर्य लीला गुणरूप नाम्नां प्रदीक्षणा स्वातनलोलुपस्य वन्दे गुरो श्री चरणारविन्दं वन्दे गुरो श्री चरणारविन्दं निकुञ्जयूनोरधिकेलिसिद्ध्यै यायालिभिर्युक्तिरवेक्षणीया तत्राधिदाक्ष्या तदिवल्लभस्य वन्दे गुरो श्री चरणारविन्दं वन्दे गुरो श्री चरणारविन्दம். எல்லாரும் நல்லா பாடுறேன். எல்லாம் உங்களுக்கு எல்லாம் நல்ல ட்ரைனிங் மாதாஜி முன்னாடி சொல்லி கொடுத்துட்டாங்க இல்லையா? அதனால நல்லா பாடுறேன். மாதாஜி நான் பாடுறேன். மாதாஜி அடுத்து பத்மா மாதாஜி தான் நெக்ஸ்ட். साक्षादरिद्वेन समस्त शास्त्रैर् उक्तस्तदा भाव्यत एव सद्भिः किन्तु प्रभोर्य प्रियमेव तस्य
वन्दे गुरु श्री ஃபர்ஸ்ட் ஹைல எடுக்கணுங்கோ பத்மா மாதாஜி. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல ஹைல எடுக்கும். சாக்ஷாத் நான் உங்களுக்கு ஹையா எடுக்க முடியாது, அதனால லோ எடுக்கிறேன்னு நினைச்சேன். பார்த்தா கிந்து பிரபு நல்லா ஹையா எடுக்கிறேன். அப்ப அதே தான் சாக்ஷாத் எடுக்கணும். சாக்ஷாத் शास्त्रे उक्तस्तदा भाव्यदेव सद्भिः किन्तु प्रभोर्य प्रिय एव तस्य वन्दे गुरो श्रीचरणारविन्दं वन्दे गुरो श्रीचरणारविन्दम् यस्य प्रसादात् भगवत्प्रसादो यस्य प्रसादान् नगदी कुतोऽपि ध्यायन्स्तुवं तस्य यशस्त्रिसन्त्यं वन्दे गुरो श्रीचरणारविन्दं वन्दे गुरो श्रीचरणारविन्दं श्रीमद्गुरोरष्टकं एतत् ब्राह्मे मुहूर्ते पडति प्रयत्नात् यस्तेन वृन्दावननाद साक्षात् सेवैव लब्ध्या धनुषेन्त एव संसारदावानललिडलोक त्राणाय कारुण्य गणगणत्वं प्राप्तस्य कल्याण गुणार्णवस्य वन्दे गुरो श्रीचरणारविन्दं वन्दे गुरो श्रीचरणारविन्दं हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. Thank you, Mataji. ஹரே கிருஷ்ணா. நல்லா பாடினா மாதாஜி. யார் பத்மா மாதாஜி பாடினாலும் யார் பாடினா? இப்ப யார் பாடினா? நான் வெரி நைஸ். எல்லாமே நல்லா பாடுங்க மாதாஜி. எனக்கு அதனால டிஃபரன்ஷியேட் பண்ண தெரியல. எல்லாரோட வாய்ஸும் சிமிலரா இருக்கு. நல்லா பாடுறேன். அப்ப லோவர் பண்ணிடுறேன் நான் உங்களோட ஹேண்ட். அர்ச்சனா மாதாஜி பாடுங்க மாதாஜி. பத்மா ஹரே மாதாஜி கிருஷ்ண மாதாஜி. பாடுங்க அர்ச்சனா மாதாஜி. संसारदावानललितलोका त्राणाय कारुण्य गणगणत्वं प्राप्तस्य कल्याण गुणानवस्या वन्दे गुरु श्रीचरणारविन्दं वन्दे गुरु श्रीचरणारविन्दम् महाप्रभु कीर्तन नित्य गीता वादित्रमध्यान्मनसोरसेना रोमाञ्चकम्पा श्रुतरङ्गबाधो वन्दे गुरु श्रीचरणारविन्दं वन्दे गुरु श्रीचरणारविन्दम् श्रीविग्रहाराधन नित्यनाम शृङ्गारतन्मन्दिरमजनादौ युक्तस्य भक्तांश्च नियुञ्जतोऽपि वन्दे गुरु श्रीचरणारविन्दं वन्दे गुरु श्रीचरणारविन्दम्. Thank you, Mataji. Hare Krishna. கோயில பாடுறப்பல பாடுறேன். அந்த கோயில இதுதான் அடுப்பா இந்த மாதிரி ராவினா ஏன்னா காலையில டெய்லி இதேதான் கேட்டு. ஹரே கிருஷ்ணா ஸ்ரீசரணாரவிந்தம் அப்படிதான் பாடுவான். பிரபுபாதாவோட அந்த மாதிரி நல்லா இருக்கும். அதுவும் ஒரு டிஃபரெண்ட் டியூனா இருக்கும். எஸ் சித்திரலேகம். ஹரே கிருஷ்ணா. 4 5 6 ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சதுர்வித ஸ்ரீ பகவத் பிரசாதோ கொஞ்சம் சத்தம் சத்தம் வேணுமா? சத்தமே வரலையே எனக்கு. ஃபுல் வால்யூம். நீங்க குழந்தை கத்துறேன்னு கொஞ்சம் சின்னதா வச்சு. சரி. ஸ்ரீ
भगवत् प्रसाद स्वातन्त्रेतान् हरिभक्ति संगान् तैततेस्तीं भजत सदैव वन्दे गुरु श्रीचरणारविन्दम् वन्दे गुरु श्रीचरणारविन्दम् श्रीराधिका माधव योरपार माधुर्यलीला गुणरूपनाम्नां प्रतिष्ठन्नास्वादन्नलोलुपस्य वन्दे गुरु श्रीचरणारविन्दम् वन्दे गुरु श्रीचरणारविन्दम् कुञ्जयूनोरधिकेलिसेत्यै यायालिभिरुक्तिरपेक्षणीया तत्रादिताचादधिवल्लभस्य वन्दे गुरु श्रीचरणारविन्दम् वन्दे गुरु श्रीचरणारविन्दम् साक्षादरित्वेन समस्त शास्त्रैर्युक्तस्तथा पाव्यत एव सत्ति किन्तु प्रपोर्य प्रिय एव तस्य वन्दे गुरु श्रीचरणारविन्दम् वन्दे गुरु श्रीचरणारविन्दम् यस्य प्रसादात् भगवत् प्रसादो यस्य प्रसादान् न कति कुतोऽपि ध्यायन् स्तुवं तस्य यक्षस्त्रीसन्ध्य वन्दे गुरु श्रीचरणारविन्दम् वन्दे गुरु श्रीचरणारविन्दम् श्रीमद्गुरोरष्टकम् एतत् उच्चैर् ब्राह्मे मुहूर्ते पठति प्रज्ञात् यस्तेन वृन्दावन नाथ साक्षात् तेवैव लभ्या विष्णुष्टोऽन्तयेव संसारदावा नललीडलोका त्राणाय कारुण्य कणाकणत्वं प्राप्तस्य कल्याण गुणार्णवस्य वन्दे गुरु श्रीचरणारविन्दम् वन्दे गुरु श्रीचरणारविन्दम् हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எங்க பிரபுஜிஸ் எல்லாம் காணும், யாருமே பாடல. பிரபுஜிக்கு எல்லாம் வந்து கன்செஷன் அவெல்லாம் கேட்க மாட்டாங்க மாதிரி கிடையாது, உங்களையும் பாட சொல்லுவாங்க. எங்க பிரபுஜி யார் இருக்காங்க? ஒன்லி நம்ம மோகன்தாஸ் பிரபுஜி தான் இருக்காரு இல்லையா? வேற யார் இருக்கா இந்த கிளாஸ்ல? ஐ டோன்ட் திங்க் தேர் இஸ் எனி. அவர் வரலையா? அருட்செல்வம் பிரபுஜி அவருக்கு கிளாஸ் இருக்குன்னு நினைக்கிறேன், நேத்தும் வரல. வேற யார் இருக்காங்க? என்னாச்சு? ரேவதி மாதாஜி எல்லாம் பாடவே இல்லை. விக்டோரியா மாதாஜி என்ன மாதாஜி நீங்களாம் போயிட்டே இருக்கீங்க? கலாராணி மாதாஜி, பபிதா மாதாஜி ஆரம்பிங்க மாதாஜி. திரும்பி போடுங்க. எல்லாரும் வாய்ஸ் மாதாஜி எனக்கு த்ரோட் மாதாஜி நான் ஃபர்ஸ்ட் 3 வாசி பாடுட்டா? தாராளமா. பபிதா மாதாஜி என்ன சொன்னீங்க? எதுல இருந்து மாதாஜி பாடணும்? 1 2 3 திருப்பி ரிப்பீட் பண்ணுங்க. ஓகே மாதாஜி. விக்டோரியா மாதாஜி 1 2 3 பாடுறேன்னு சொன்னா ஓகே மாதாஜி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ಸಂಸಾರದಾವ ನಲಲಿಡಲೋಗ ತ್ರಾಣಾಯ ಕಾರುಣ್ಯ ಗಣಕಣತ್ವಂ ಪ್ರಾಪ್ತಸ್ಯ ಕಲ್ಯಾಣ ಗುಣರ್ಣವಸ್ಯ ವಂದೇ ಗುರು ಶ್ರೀ ಶರಣಾರವಿಂದಂ ವಂದೇ ಗುರು ಶ್ರೀ ಶರಣಾರವಿಂದಂ ಮಹಾಪ್ರಭೋ ಕೀರ್ತನ ನಿತ್ಯ ಗೀತಾ ವಾದಿತ್ರಮಾತ್ಯನ್ ಮನಸೋದ್ರಸೇನ ರೋಮಾಂಜಕಂಬ ಶೃದಂಗ ಪಾಜೋ ವಂದೇ ಗುರು ಶ್ರೀ ಶರಣಾರವಿಂದಂ
वन्दे गुरो श्री शरणारविन्दं श्रीविग्रहार धननित्यनाना शृङ्गारधन्मन्दिरमार्जनादौ युक्तस्य भक्तां चरणनित्यनिर्जिन्दतोऽपि वन्दे गुरो श्री शरणारविन्दं वन्दे गुरो श्री शरणारविन्दं हरे कृष्ण माताजी ஹேண்ட் ரைஸ் பண்ணல நல்லா பாடுறே. ஓகே பபிதா மாதாஜி படுங்க. चतुर्विध श्री भगवत् प्रसाद स्वात्वन्न तृप्तान् हरिभक्त संकान् कृत्वैव तृप्तिं भजदः सदैव वन्दे गुरो श्री चरणारविन्दं वन्दे गुरो श्री चरणारविन्दम् श्रीराधिका माधवयोरपार माधुर्य लीला गुणरूप नाम्नां प्रदीक्षणा स्वादन लोलुपस्य वन्दे गुरो श्री चरणारविन्दं वन्दे गुरो श्री चरणारविन्दं निकुञ्च यूनोरधिगेलि सेत्यै यायालिलीभिर्युक्तरक्षपेक्ष्ण्यां तत्रादिदाक्ष्यातदिवल्लभस्य वन्दे गुरो श्री चरणारविन्दं वन्दे गुरो श्री चरणारविन्दं हरे कृष्ण माताजी. பபிதா மாதாஜி ஆபீஸ் போட்டு முன்னாடி கிடுகிடுன்னு வேலை பண்ணிட்டு போறீங்க இல்லையா, அந்த ஸ்பீட்ல பாடவும் செஞ்சுட்டீங்க. பண்றீங்க பண்ணிருக்கலாம் மாதாஜி. ரிலாக்ஸா பாடுங்க மாதாஜி. இதெல்லாம் ரிலாக்ஸா நல்லா மனசத்தி நல்லா பாடுனீங்க. ஒண்ணு உங்களுக்கு ஹை பிச் வரமாட்டேங்கிறதுன்னு நினைக்கிறேன். எனக்கு பாட்டு அந்த இது நேற்றுக்கு போட்டிருக்கேன் இல்லையா, மாதாஜியோட போட்டிருக்கேன் அந்த யூடியூப். அதை வந்து கொஞ்சம் நல்லா கேட்டுட்டே இருந்தோம்னா அதே வரும். ஆனா தப்பு கிடையாது. எகைன் ஐம் டெல்லிங் யூ, அது மாதிரியே தான் பாடணும். ஏன்னா மாதாஜி எங்ககிட்ட சொல்லுவாங்க, இதுல பஜன் கிளாஸே சொல்லுவா, நான் பாடுறது உங்களுக்கு வந்து ஆஸ் அ டீச்சர் சொல்லி கொடுக்குறேன். ஆனா உங்களுக்கு அந்த மாதிரி வரலன்னா டோன்ட் பாதர், உங்களுக்கு எப்படி தெரியறதோ பாடுங்கோ அப்படின்னு தான் சொல்லுவோம். அதனால உங்களுக்கும் அதே தான். ராகம்லாம் பார்க்க மாட்டான், they will just see the meaning. இல்ல நான் மாதாஜி வேணும் பாட்டு தான் சொல்லி கொடுத்தேன், எனக்கு மீனிங் தெரியாது சொல்லக்கூடாது. நீங்க அப்ப மீனிங் அட்லீஸ்ட் நீங்க வந்து வீட்டுல பிராக்டிஸ் பண்ணுங்க. ஏன்னா மீனிங் படிக்க தானே வேணும். சோ இந்த 7வது ஸ்டான்ஸாக்கு என்ன மீனிங், 8க்கு என்ன மீனிங் அப்படின்னு படிச்சுக்கணும். ஓகே எஸ். யார் பாடுறதுன்னு ஒருத்தர் பாக்கி இருக்கு. 7, 8, 9 யார் பாட போறேன்னு யார் பாடல இது வரைக்கும்? ஹரே கிருஷ்ணா. throat pain இருக்கு மாதாஜி. throat sore throat மாதாஜி. sore throat. ஓகே நோ ப்ராப்ளம். இனிமே நம்ம இதுதான் இருக்கும். இப்ப எல்லா வாரமும் இந்த இதுதான் பண்ண போறோம் இனிமே. மணிமேகலை மாதாஜி ஹரே கிருஷ்ணா. நேத்து வரலையே, நேத்து கிளாஸ் இருந்ததோ 18 days. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பாடுறா கலாராணி மாதாஜி யாரெல்லாம் பாட போறாள்? ஹரே கிருஷ்ணா. கோமதி மாதாஜி எல்லாம் பார்ட்டிசிபேட்டே பண்ணலையே. மல்லிகா மாதாஜி, அப்புறம் யாரு மாதாஜி நான் பாடிட்டேன் மாதாஜி. மாலதி மாதாஜி பாடுங்க. நான் பாடிட்டேன் மாதாஜி. என்ன சொன்னாள்? நான் பாடிட்டேன், ஃபர்ஸ்ட் எடுத்தனே பாடிட்டேன் மாதாஜி. பாடலா? ஓ மறந்து போயிட்டேன். மாலதி மாதாஜி இனிமே நான் எழுதி வச்சுக்கிறேன். அப்பதான் ஏன்னா எல்லாரும் வாய்ஸ் சேமா இருக்கு மாதாஜி, எனக்கு டிஃபரன்ஸே தெரியல. அப்ப யார் பார்ட்டிசிபேட் பண்ணானே தெரியல. ஓகே மல்லிகா மாலதி மாதாஜி பாடுங்க. साक्षात् समस्त शास्त्रै उक्तस्तथा भाव यदेव सद्भिः किन्तु प्रबोध्य प्रिय एव तस्य वन्दे गुरु श्री चरणारविन्दं वन्दे गुरु श्री चरणारविन्दம். அடுத்தது ஸ்க்ரால் பண்ணுங்க மாதாஜி. பண்ணிருக்கேனேமா, காணலையா? தெரியல. இங்க 7 மட்டும் தான் தெரியுதுங்க மாதாஜி. உங்களுக்கு நெட் ஸ்லோன்னு நினைக்கிறேன். because you put in chat also. இல்ல நான் வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டே இருக்கேன், அதை பார்த்து தான் பாடுறாங்க. I think your net is slow கொஞ்சம். எஸ் வந்திருக்கா? வரவே எனக்கு இப்போ வந்துருச்சுங்க மாதாஜி. நெட் ஸ்லோ. எஸ் மாதாஜி. यस्य प्रसादात् भगवत् प्रसादो यस्य प्रसादान्न कदि कुतोऽपि यायान् स्वत्तुं तस्य यस्त्री सन्ध्यं वन्दे गुरु श्री चरणारविन्दं वन्दे गुरु श्री चरणारविन्दम्. श्रीमद्गुरोरष्टकं यदतुच्चैत् ब्राह्मे मुहूर्ते पठति प्रयत्नात् यस्तेन वृन्दावननाद साक्षात्
सेवैव लभ्या जनुषोऽन्तयेव संसारदावा नरलीटलोका त्राणाय कारुण्यगणागणत्वं प्राप्तस्य कल्याण गुणानवस्य वन्दे गुरु श्रीचरणारविन्दं वन्दे गुरु श्रीचरणारविन्दं हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण ரெண்டு வாட்டி பாடிடும் எப்படி இருந்தாலும் ரெண்டு வாட்டி பாடிடும் ஹரே கிருஷ்ணா பாடுங்க கிருஷ்ண கிருஷ்ணா कृष्ण कृष्ण हरे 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 राम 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 ஹரே சூப்பர் எல்லாரும் சேர்த்து நான் கிளாப் பண்ணிட்டு இப்போ ஏன்னா ஆல்மோஸ்ட் கிளாஸ் எண்ட் ஆகிறதுக்கு ஆயிடுச்சு ஸோ இன்கேஸ் இஃப் யூ வாண்ட் நான் வந்து ஒரு வாட்டி பாடிடுறேன் ஏன்னா கொஞ்சம் டைம் இருக்கு 7 நிமிஷம் 8 நிமிஷம் இருக்கு அப்போ ஒரு வாட்டி பாடிடுறேன் ஏன்னா அடுத்த வேற பாட்டுக்கெல்லாம் நேரம் இல்லை நமக்கு ஓகே அண்ட் ஐ திங்க் மீனிங் நம்ம படிக்கிறேன் என்ன மாதாஜி மங்களாச்சரணா இது பிரணதி அது சொல்லணும்ல மாதாஜி என்ன மாதாஜி கேட்க மாட்டேங்கிறது என்ன பேசுறேன் இல்ல மங்களாச்சரண் சொல்லி கொடுத்தீங்கல்ல ஆமா அது ரிவைஸ் பண்ணீங்களா ஆமா மாதாஜி ஒரு தடவை சொல்லி கொடுங்க அது இப்ப நமக்கு நேரம் இருக்கா மாதாஜி இப்போ சரி எப்போ முடிஞ்சப்ப சொல்லுங்க பண்ணலாமே சரி இல்ல இப்ப இது நான் பாடலாம் நினைச்சேன் ஒரு வாட்டி இது பாடிட்டு அது பண்ணலாமா பாடுங்க மாதாஜி ஓகே இது பண்ணிட்டு பாடுங்க மாதாஜி நீங்க பாடுங்க அதான் இது பண்ணிட்டு இது மாத்திரம் பண்ணணும் ஓகே இது நான் எனக்கு எப்படி படிச்சோன்னா அது மாதிரி பாடுறேன் எனக்கு அதே பழக்கம் संसारदावानललीडलोका त्राणाय कारुण्यागणगणत्वं प्राप्तस्य कल्याण गुणानवस्य वन्दे गुरु श्रीचरणारविन्दं वन्दे गुरु श्रीचरणारविन्दं संसारदावानललीडलोका त्राणाय कारुण्यागणगणत्वं प्राप्तस्य कल्याण गुणार्णवस्य वन्दे गुरु श्रीचरणारविन्दं वन्दे गुरु श्रीचरणारविन्दं महाप्रभो कीर्तन नित्य गीता वादित्रमाद्यन् मनसोरसेना रोमाञ्चकं पाश्रुतरङ्गबाजो वन्दे गुरु श्रीचरणारविन्दं वन्दे गुरु श्रीचरणारविन्दं श्रीविग्रहाराधन नित्यनाना शृङ्गारतन्मन्दिरमाञ्चनादो युक्तस्य भक्तांश नियुञ्जतोऽपि वन्दे गुरु श्रीचरणारविन्दं वन्दे गुरु श्रीचरणारविन्दं चतुर्विधा श्रीभगवत्प्रसाद स्वाद्वान तृप्तान् हरिभक्तिसङ्गान् कृत्रैव तृप्तिं भजत सदैव वन्दे गुरु श्रीचरणारविन्दं वन्दे गुरु श्रीचरणारविन्दं श्रीराधिका माधवयोरपारा माधुर्यलीला गुणरूपनाम्नां प्रतिक्षणा स्वादनलोलुपस्य वन्दे गुरु श्रीचरणारविन्दं वन्दे गुरु श्रीचरणारविन्दं निकुञ्जयूनोरधिकेडिसेत्यै यायालिभेर्योक्तिरपेक्षणीया तत्रादिताक्ष्यात् अतिवल्लभस्य वन्दे गुरु श्रीचरणारविन्दं वन्दे गुरु श्रीचरणारविन्दं साक्षादरित्वेन समस्तशास्त्रे उक्तस्तथा भाव्यत एव सद्भिः
किन्तु प्रभोर्य प्रिय एव तस्य वन्दे गुरो श्रीचरणारविन्दम् वन्दे गुरो श्रीचरणारविन्दम् यस्य प्रसादात् भगवत्प्रसादो यस्य प्रसादान् न गति कुतोऽपि ध्यायन् स्तुवंस्तस्य यशस्त्रिसन्ध्यम् वन्दे गुरो श्रीचरणारविन्दम् वन्दे गुरो श्रीचरणारविन्दम् श्रीमद्गुरोरष्टकमेतदुच्चेत् ब्राह्मी मुहूर्ते पठति प्रयत्नात् यस्तेन वृन्दावननाद साक्षात् सेवैव लब्ध्याश्जनशोऽन्तयैव संसारदावानललीडलोका त्राणाय कारुण्याघनघनत्वं प्राप्तस्य कल्याणगुणार्णवस्य वन्दे गुरु श्रीचरणारविन्दम् वन्दे गुरु श्रीचरणारविन्दम् हरे Very sweet, Mataji. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे पुनः हाई पिच लो पढ़ला हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे இழுத்துட்டே போலாம். அப்படி ராகாலபனை மாதிரி யாருக்கு நல்லா பாட தெரியுமோ அந்த ராகத்துல அவ இழுத்துட்டே போலாம். ஏன்னா இது மகாமந்திரம் சொல்றதுக்கு வந்து லிமிடேஷன் கிடையாது. ஆனா மினிமம் 2 times. அதுக்கு மேல உங்களுக்கு வந்து நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து பாடிங்க. இப்ப நம்ம வந்து மாதாஜி leave the class மாதாஜி. உங்களுக்கு வேற கிளாஸ் இருக்கா மாதாஜி? Yes மாதாஜி. ஓகே ஓகே. அப்ப இது மங்களாச்சரணம் பண்ண வேண்டாமா மாதாஜி? இப்போ பண்ணலாமா பண்ண வேண்டாமா? நீங்க பண்ணுங்க மாதாஜி, நான் நாளைக்கு கேட்டுக்கிறேன். ஓகே ஓகே சரி. இப்ப மங்களாச்சரணம் பாடமா ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ண மாதாஜி, நானும் லீவ் ஆயிக்கிறேன் மாதாஜி, வேற கிளாஸ். ஓகே ஓகே மாதாஜி ஓகே ஓகே. யாருக்கெல்லாம் போடலாம்? யாரும் கேட்டாங்க இல்லையா? அப்ப சரி மங்களாச்சரணம் போடலாம். ஓகே ஹரே கிருஷ்ண மங்களாச்சரணம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. யாரு மாதாஜி? லலிதா கண்ணன் மாதாஜி எங்க போயிட்டீங்க? நேத்து காணவே காணும். நான் வந்தேன் லாஸ்ட்ல, லேட் ஆயிடுச்சு கொஞ்சம். அப்ப அட்டெண்டன்ஸ் போடலையோ உங்களுக்கு? இன்னைக்கு நான் பாக்குறேன் யாரோட அட்டெண்டன்ஸ் நிறைய பேர் ஆப்சன்ட் இருந்தாங்க. இப்ப நான் நினைச்சேன் இதுக்கு எல்லாம் 18 days கிளாஸ்ல உட்கார்ந்து இருக்கேன். ஒரே ஒரு நிமிஷம். மங்களாச்சரண் அனுபவிச்சு ஆரத்தி அனுபவம் இல்ல, மங்களாச்சரண் பிரணாம மந்திராஸ் அண்ட் மீனிங். எஸ், அது ஒரு வாட்டி பாடிட்டு நம்ம வந்து மூடிடலாம். அந்த இது அட்டெண்டன்ஸ் போட்டுருக்கேன். இப்ப ரொம்ப புவரா எடுத்தேன் நம்ம அட்டெண்டன்ஸ். நம்ம டிவோட்டிஸ் அப்படி இருக்க கூடாது. 18 days I understand. அவளுக்கு புரியாது, அதனால அவ வந்து லேட்டா எல்லாரும் கிளம்பிட்டாங்க. 3 பேர் போயிட்டாங்க. 3-4 பேர். 3-4 பேர் தானே. நேத்துக்கு 15-18 பேர் தான் இருந்தா நேத்துக்கும். ஓகே, இதானே மாதாஜி கேட்டீங்க? யாரு கேட்டாங்க? என்ன மாதாஜி? புஷ்ப மாதாஜி தான் கேட்டா? இதானே கேட்டேன். ஆமா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பாடிடுறேன். பாட்டே கிடையாது, இது ஸ்லோகம் தானே. அதான் அது கொஞ்சம் சரியா சொல்லுங்க, தெரியல. நான் ஒரு வாட்டி படிச்சோம். ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकम्। वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं
सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्ण पादान् सहगण ललिता श्री विशाखान्वितांश नम ॐ विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते जय पताका स्वामिन् इति नामिने नामाचार्य पदाय निताय कृपा प्रदायिने गौरगता दामदया नगर ग्राम तारिणे प्रभु पदोण अदे मंगा नम ॐ विष्णुपदाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिन् इति नामिने नामस्ते सारस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे नम ॐ विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति सिद्धांत स्वामी इति नामिने सरस्वती नामिने ओके श्रीमते भक्ति सिद्धांत सरस्वती नामिने गौरकिशोर नमो गौरकिशोराय साक्षात् वैराग्यमूर्तये विप्रलम्बर सांबोधे पदाम्बुजायते नमः जगन्नाथ स्वामी गौरवर्भव भूमे स्वं निर्देष्ट सज्जन प्रिया वैष्णव सर्वभौम श्री जगन्नाथाय ते नमः वैष्णव प्रणाम वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः कृष्ण प्रणाम हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते राधा श्री राधा प्रणाम तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये पंचतम जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे यस இந்தோட வந்து மாதாஜியோட இருந்ததுனாக்கா ஆனா மாதாஜியோட வந்து ஜெயபதாக சுவாமியோட எல்லாம் வரல அதெல்லாம் இப்ப நம்ம ஆட் பண்ணது ஏன்னா இப்ப நம்ம வந்து ஜெயபதாக சுவாமியோட தீட்சை எடுக்கிறோம் அவர்கிட்ட இருந்து எடுத்து போறோம் அதனால அவரோட வந்து பிரணாமம் இதுல இன்க்ளூட் பண்ணிருக்கேன் ஏன்னா அது கொஸ்டின் கேக்குறாங்க ஜெயபதாக சுவாமியோட பிரணாமம் சொல்லுங்க அப்படின்னா நமக்கு தெரியாதுன்னு வரக்கூடாது அவர் பிரணாமம் எங்களுக்கு கொடுத்திருக்காங்க மாதாஜி என்ன மாதாஜி கேட்க மாட்டேங்குது எங்களுக்கு கொடுத்திருக்காங்க மாதாஜி ஜெயபதாக சொல்லி கொடுத்துட்டாங்க மாதாஜி கொடுக்கலையா கொடுத்தேனே மாதாஜி மாதாஜி எங்களுக்கு சொல்லி ராதிகா மாதாஜி கொடுத்திருக்காங்க சொல்லி கொடுத்திருக்காங்க ராதிகா மாதாஜி நம்ம கிளாஸ்லயே இனிஷியேஷன் கிளாஸ்லயே ஸ்டார்டிங் இதான் ஆரம்பிச்சேன் ஸ்டார்டிங் நான் போட்டதுதான் இதெல்லாம் அப்ப இதெல்லாம் உங்களுக்கு எல்லாம் இது எங்க இருந்தாலும் பொறுக்கி போட்டு ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்ததே பிரணாமம் தான் எடுத்தோம் மறந்துருக்கலாம் நீங்க பண்ணலாமே நோ ப்ராப்ளம் நம்ம எல்லாம் திங்கக்கிழமை துளசி ஆர்த்தி படிக்கிறாங்க பண்ணலாம் திங்கக்கிழமை உண்டு என்னோட கரெக்ட் எஸ் இப்ப நம்ம வந்து முடிச்சு விடலாமா இப்போ உங்களுக்கு 8 மணிக்கு மேல ஆயிடுத்து எல்லாரும் நிறைய பேர் போயாச்சு இப்போ அட்டெண்டன்ஸ் போடணுமே ஒரே ஒரு நிமிஷம் அட்டெண்டன்ஸ் ஓபனா வச்சிருக்கேன் அதை போட்டு மாதாஜி ஜெய் சொல்லணுமே அது கடைசியில டாடா பைபைக்கு தான் ஜெய் ஹரே கிருஷ்ணா எல்லாம் குழந்தை அந்த கிளாஸ் ரொம்ப மஜாவா இருக்கும் குழந்தையோட கிளாஸ் எல்லாம் கேட்பா என்கிட்ட நான் போடுறேன் கொந்தே அப்படின்னு ஜெயலட்சுமி மாதாஜி வந்திருக்காங்களா வரல இல்லையா ஓகே அர்ச்சனா மாதாஜி வந்துட்டாங்க ஹரே கிருஷ்ண மாதாஜி கேளா ஓகே ஓகே அருட்செல்வ பிரபுஜி இன்னைக்கும் வரல அனுசியா மாதாஜி ஹரே கிருஷ்ணா சித்ரலேகா மாதாஜி ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண மாதாஜி
ஹரே கிருஷ்ணா. பத்மா மாதாஜி, துர்கா தேவி மாதாஜி பாவம் கிளாஸ்ல உட்காந்துட்டு இருக்காங்க, வர முடியாது. பிரேமா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சாஸ்விதா வரல. கீதா மாதாஜி வந்திருக்காங்களா? கலாராணி மாதாஜி பாத்தீங்க? கலாராணி மாதாஜி இருக்கா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மியூட் பண்ணிடுவோம். டிவி சத்தம். கேசவாணி மாதாஜி வந்து கிருஷ்ணமூர்த்தி. லலிதா கண்ணன் மாதாஜி ஹரே கிருஷ்ணா. போயிட்டாங்களா லலிதா கண்ணன் மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. 2 நாள் ஆப்சென்ட் போட்டிருக்காங்க. நேத்திக்கு நீங்க வந்தீங்க இல்லையா மாதாஜி? ஆமா ஆமா வந்திருந்தேன். போடுறேன், நான் பாக்கல உங்களை, நல்லா போட்டேன். சேதுலட்சுமி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மகாலட்சுமி மாதாஜி வந்திருக்காங்களா? இன்னைக்கு வரலன்னு நினைக்கிறேன். மாலதி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. மல்லிகா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. மாலதி சத்தம் ரொம்ப கம்மியா இருக்கும். மாலதி மாதாஜி ரொம்ப சாஃப்ட் ஸ்போக்கன். அவங்கள ஒரு வாட்டி பாக்கணுமே, அவ்வளவு சாஃப்டா இருக்கீங்களான்னு. மாதா மகேஸ்வரி மாதாஜி வரது கிடையாது. மீனாட்சி மாதாஜி வரலையோ? வரேன் ஹரே கிருஷ்ணா இருக்கு. பாடவே வரலையே என்ன நீங்க? எனக்கு பாடினோம் இல்லம்மா, தொண்டை கட்டி இருக்கு அதனால. இல்ல நான் வந்து எல்லாரையும் பார்க்க முடியாது, அது அந்த ஸ்கிரீன் வைக்கும்போது இவங்கள பார்க்க முடியாது. உங்களை பார்க்கும்போது கொஞ்சம் பேர் தான் தெரியும், 4-5 பேர் தான் தெரியும். நானே வாலண்டரியா வருவேன். ரொம்ப தொண்டை கட்டி இருக்கு, சவுண்டே வரல. நோ ப்ராப்ளம். யூ கேன் டேக். இனிமே நம்ம இதுதான் பாடதான் போறோம். இனிமே மணிமேகலை மாதாஜி வந்தாங்க, பார்த்தேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நிவேதிதா மாதாஜி வரலையோ இன்னைக்கு? வரலன்னு நினைக்கிறேன். பபிதா மாதாஜி தான் பாடணும். கோமதி மாதாஜி வந்திருக்காங்களா? வரல. புஷ்பம் மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பன்னீர்செல்வம் பிரபுஜி வருது இல்ல. பிரேமாராணி மாதாஜி வந்திருக்கீங்களா? வரல. விக்டோரியா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரேவதி மாதாஜி, ரேவதி சீதாராம் மாதாஜி வந்திருந்தாங்களே. கோமதி மாதாஜி ஹரே கிருஷ்ண மாதாஜி. கோமதி மாதாஜி கேளா இங்க நீங்க பாட வரீங்க, தொண்டை கட்டிருக்கோம். ரேவதி மாதாஜி, எஸ். ரேவதி ஜாதவ் மாதாஜி தான் வரல இல்லையா? ஓகே. ஆர் விஜயகுமாரி மாதாஜி வந்திருக்காங்களா? இவங்கெல்லாம் ஆக்சுவலி அட்மின் வேலை பாவம் சேவை பண்ணிட்டு இருக்காங்க. எஸ் விஜயலட்சுமி மாதாஜி காணும். சங்கீதா வேலு மாதாஜி டீச்சர், அவங்களும் இல்ல. சாந்தி மாதாஜி இல்ல. ஸ்ரீபிரியா மாதாஜி இல்ல. சிங்காரம் செல்வ பிரபுஜி எல்லாம் டீச்சிங் இல்ல சேவை பண்ணிட்டு இருக்காங்க. திலகவதி மாதாஜி வந்தாங்களே, பாடினாங்களே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி இருந்தாள்னா ஹரே கிருஷ்ணா சொல்லுங்க. பபிதா மாதாஜி ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எக்ஸ்பிரஸ் ட்ரெயின். உன்னிகிருஷ்ணா பிரபுஜி அவர் அந்த கிளாஸ்ல வந்தார். மாதாஜி நான் நேத்து வந்திருந்தேன் மாதாஜி, நெட்வொர்க் இஷ்யூ கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் போயிட்டு மாதாஜி. எனக்கு தெரியாது, நான் யாரு பார்த்தேனோ அவளை போட்டேன். நான் ஸ்கிரீன்ல கூட ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரசன் மாதாஜின்னு போட்டேன் மாதாஜி. நான் சாட்டே பாக்குறது இல்ல மாதாஜி, எப்போது ஒழுங்கா பாப்பேன், அவ்வளவுதான். அப்புறம் நிறைய பண்ணப்பறம் என்ன ஒரு ஐயோ சாட்ல யாரெல்லாமோ எழுதிருக்காங்களே பாக்கலையே அப்படின்னு என்ன ஒரு எனக்கு. வசந்தி மாதாஜி வந்திருக்கீங்களா? வரல இல்லையா? விஜயகுமாரி மாதாஜி, பி விஜயகுமாரி வரல. தினேஷ் பிரபுஜி வரது கிடையாது. ஓகே. சங்கர் நாராயண் பிரபுஜி வரமாட்டார். கே மணி வரது கிடையாது. அவங்க எல்லாம் who filled the form as not interested இருந்தாலும் வாட்ஸ்அப் குரூப்ல இருக்காங்க. இப்ப ஜெயஸ்ரீகண்ணா மாதாஜி இங்க மேல போட்டு விடுறேன். உங்களை வந்து இன்னைக்கு ஆட் பண்ணிட்டேன், அப்ப மேல போட்டு விடுறேன். உங்களை வந்து இங்க போட்டு விடுறேன். not interested but you are attending the class. அப்ப வந்து present mark பண்ணி. So 44 devotees இங்க வந்து delete பண்ணிடுறேன். ஹரே கிருஷ்ணா. ஓகே. இது வந்து யாரு? ஜெயந்தி மூர்த்தி மாதாஜி வந்தாங்களா? வரல இல்லையா? விஜயலட்சுமி ஜக்ஜீவன் அவங்களும் வரல. உஷா பாஸ்கர் மாதாஜி வந்தாங்களா? வரல. ஜானகிராமன் பிரபுஜி வந்தாங்களா? இங்க வரல. ருக்மிணி மாதாஜி வரல. ஜானகிராமன் பிரபுஜி இவங்க யாரும் வரல, அவங்கள ஆப்சென்ட் போடுறேன். இப்ப நீங்க நேற்றுக்கு வந்து 17 பேர் இருந்தாங்க, இன்னைக்கு 19 பேர், 2 பேர் ஆட் ஆயிடுச்சு. ஜெயஸ்ரீ மாதாஜி மேல வந்ததுனால ஒரு ஆட் ஆயிடுச்சு. ஓகே. ஹரே கிருஷ்ணா. இது நான் வாட்ஸ்அப்ல வந்து டேலி பண்ணுவேன். எனக்கு அந்த மாதிரி எல்லாம் ஒரு இதுவும் இல்லை. வாட்ஸ்அப்ல எவ்வளவு பேர் இருக்காங்களோ அவ்வளவு பேர் எனக்கு வந்து இதுல தெரியும். இல்லைன்னா நான் இன்னும் தப்பு பண்றேன்னு அக்கௌண்டன்ட் மூலம் இல்லையா, அக்கௌண்ட் மாதிரி பண்ணிருப்பேன். ஓகே. உங்களுக்கு வந்து இந்த பிரணவ மந்திரம் வந்து எங்க மாதாஜியோட பஜன் மாதாஜியோட வந்து ஆடியோ இருக்கு. ஆனா அதுல வந்து ஜெயபதக சுவாமியோட இருக்காது, அப்புறம் வேறையும் எல்லாம் இருக்காது, சிலதெல்லாம் இருக்காது. இதெல்லாம் நாங்க வந்து ரெகுலரா பண்றது கிடையாது. ஸ்டாப் ஷேர் ஸ்டாப் ஷேர் பண்ணிக்கலாம். ஓகே. அப்போ வந்து எது இருக்கோ நான் வந்து போடுறேன்.
பாக்கியுள்ள நான் ஐ டோன்ட் வாண்ட் என்னோட வாய்ஸ் நான் சரியா இல்ல, அதனால நான் போடுறது கிடையாது. ஓகே, ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம வந்து ஜெய சொல்ல நம்ம யாரு சொன்னாங்க அது மறந்து போயிட்டோம். ஓகே. வாஞ்சா கல்பத்தருभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय, कोटि भक्त वृंद की जय, प्रभुपाद की जय, हरिदास ठाकुर की जय, महामंत्र की जय, चैतन्य महाप्रभु की जय, जय। இது भगवद गीता और भागवत ग्रंथ की जय, राधा गोविंद की जय, और प्रेमानंदी हरि हरि बोल, हरि बोल, हरि हरि बोल, हरि बोल. माताजी tomorrow நாளைக்கு நாளானிக்கு உங்களுக்கு எல்லாம் ரெஸ்ட், தொண்டைக்கு ரெஸ்ட், எல்லாம் உடம்பு இது. Monday we are having no Mataji. Monday I have. Monday. So what we will do, I think if you put it early in the group, Mataji, people may join. Sometimes they may be watching the. I'm unable to hear you, Prabhuji. என்ன சொல்றேன்? இது நம்ம குரூப்ல we'll announce it in the morning. I mean early itself, Mataji. Yes, yes, Prabhuji. It was my mistake. Actually, I forgot. In the morning, I will inform. In the morning, like you said, and வந்து கொஞ்சம் கிளாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ரிமைண்டர் வேணா அனுப்பிடுங்க. As I will do. If you do that, then I can also support, Mataji. Yes, Prabhuji. I'll do that. Yes. Yeah. Hare Krishna, Prabhuji. Thank you. துளசி ஆரத்தி பார்க்கலாம் மாதாஜி. வந்தவார் எல்லாருக்கும் தேங்க்ஸ். மண்டே हरे कृष्ण माताजी, प्रणाम माताजी, कृष्ण माताजी, थैंक यू माताजी. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी, थैंक यू மாதாஜி லைவ் ஸ்ட்ரீம் ஸ்டாப் பண்ணுங்க. என்ன மாதாஜி. லைவ்